ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் அவர் ட்ரீம் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர்வான சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். குக்கரில் எப்படி குழையாமல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்திங்களா, எப்படி குழையாமல் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ஜூஸியாகவும் இருக்குது. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கிறேன். குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றுங்க. நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆகிடுச்சு. இப்போது ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க பிரியாணிக்கு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே சேர்த்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம பிரிஞ்சி இலை, பிரியாணிக்கு போடுற ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், பட்டை எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். பொரிஞ்சிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கணும். ஒரு 3 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போது இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா மேலே திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக்கி நல்லாயிருக்கும். இப்போது புதினா ஆட் பண்ணியிருக்கேன். புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புதினா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, இந்த ஸ்டேஜ் போதும். இப்போது தேவையான அளவு தக்காளி, வெங்காயத்துக்கு ஈக்குவலாக தக்காளி போடாதீங்க, வெங்காயத்தோட கொஞ்சம் கம்மியாகவே தக்காளி போடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வேகும். இப்போது எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வருது பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜில் வரைக்கும் இருக்கணும். இப்போது தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் எதுக்குன்னா நம்மளுக்கு சாப்பாடு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா தக்காளியை வதக்கிக்கோங்க. எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 1 கிலோ சிக்கன் நான் ஆட் பண்ண போகிறேன். ஓகே, இப்போ 1 கிலோ சிக்கனை நான் ஆட் பண்ணுறேன். நல்லா சிக்கன் எப்போவும் பிரியாணிக்கு பெருசாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். பிரியாணி மசாலா ஒரு 4 டீஸ்பூன் போடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மசாலா எல்லாமே சிக்கனுக்குள்ளே இறங்கணும். இப்போது தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு நிறையா வேணும்னா நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா தனி மிளகாத்தூள் அவ்வளோ சேர்க்கக்கூடாது. ஒரு 1.5 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி மசாலா ஃபுல்லாமே அதுக்குள்ளே இறங்கணும். இப்போது லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் இதுலேயும் ஆட் பண்ணிக்கணும். ரைஸ் நம்ம பிரியாணிக்கு ஊற வைக்கும் போது அதுலேயும் நம்ம லெமன் ஜூஸ் போட்டு ஊற வைக்கணும். ஏன்னா அப்போது ரைஸ் குழையாமல் இருக்கும்.
இப்போது கொஞ்ச நேரம் ஒரு 10 மினிட்ஸ் போல் அப்படியே விட்டுருங்க. 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் ஊறியிருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த சிக்கனில் எல்லாமே அந்த டேஸ்ட் இறங்கும். நான் இதில் 3 டம்ளர் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுனோன்னா 4 டம்ளர் தண்ணி தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஏன்னா இதுலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்குது. அதனால் தண்ணியை கம்மியாக ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துட்டு அரிசியை சேர்த்துட்டு தம் போட்டு வச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரணும். அப்போ தான் மசாலா வாசனை எல்லாம் போகும், பிரியாணி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஒரு 1 hour ஊறினா போதும். அரிசியை ஆட் பண்ணிட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு கொஞ்சம் பிரியாணிக்கு கொஞ்சம் லைட்டாக தூக்கலாகவே இருக்கிற மாதிரி போடணும். ஏன்னா அப்போ தான் எல்லாமே ஊறி பிரியாணி வரப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பிரியாணி வெந்துட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வத்தல் சாப்பிட்டு வரலாம். லைட்டாக பசிக்குது. வத்தல் பாருங்கள், மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி செய்யுதுன்னு நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இப்போது விசில் வந்துடுச்சு. ஒரு விசில் போதுங்க. இதுக்கு ஒரு விசில் வந்தோடனே குக்கரை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் போல் அப்படியே விட்டுருங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த விசிலில் இருக்க ஏரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே உங்களுக்கு ஃபுட் கலர் என்ன கலர் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக ஜீ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணிவிட்டு மூடி ஒரு 1 hour போல் அப்படியே விட்டுருங்க. 1 hourக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியான பிரியாணி ரெடியாக இருக்கும். பார்த்தீங்களா, பிரியாணி எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இது கூட புதினா சட்னி ஆட் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.